ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு ஜாரா vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பேக்கரி ஸ்டைலில் ராகி பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 5 பெரிய வெங்காயத்தை உரித்து எடுத்திருக்கேன். அதை நீளமாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி ஒரு பெரிய பவுலில் போட்டுக்கலாம். நான் 7 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த மிளகாவை 2 கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் எடுத்து போட்டுக்கலாம். சின்ன கப்பில் 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். நான் 2 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். ராகி மாவையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 4 பல்லு பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டை நல்லா தட்டி இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கலாம் பக்கோடா போட்டு எடுக்கிறதுக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ராகி மாவில் லைட்டாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்திடக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். தண்ணி நிறையா சேர்த்துட்டோம்னா சாஃப்டாகவே இருக்காது, கடிக்கவே முடியாது. அதனால் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்தணும். நல்லா வரன்னு இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ நம்ம அடுப்பில் வச்சுருந்த எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம பக்கோடா மாவு கொஞ்சமாக எடுத்து அதில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். பக்கோடா நல்லா வெந்ததும் நம்ம இப்போ எண்ணெயை வடித்து எடுத்துக்கலாம். நம்ம சூப்பரான பேக்கரி ஸ்டைல் ராகி பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.